இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பு. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மட்டும் எனக்கு ஒரு 250 ருபீஸ் ஆச்சு. இந்த டோட்டல் செட்டப் வித் இந்த ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமோட சேர்த்து எனக்கு ஒரு 800 ருபீஸ் ஆச்சு. இது எல்லாமே வீட்டில் இருக்க சிம்பிளான பொருளை வச்சு தான் பண்ணது எல்லாமே. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் ஒரு சின்ன மோட்டர் தெரியும், அதான் 18 வாட் சப்மர்சிபிள் மோட்டர். அதிலிருந்து ஒரு ஹோஸ் கொடுத்து அதை மேலே வந்து எல் மாதிரி கிளாம்பில் கனெக்ட் பண்ணியிருக்கேன் நான் இந்த பிவிசி ஹோஸில். இதுலேருந்து வாட்டர் மேலே சக்காகி மேலேருந்து வாட்டர் வந்து உள்ளே ஃப்ளோ ஆகும். இந்த மேலே இந்த எல் கிளாம்பில் ஃப்ளோ ஆகும். அதில் வந்து ஃபில்ட்ரேஷன் மீடியேஷன் நிறைய போட்டிருக்கேன். ஸோ வாட்டர் ஃபில்டர் ஆகி கீழே திரும்ப இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளேயே திரும்ப இந்த வாட்டர் விழுந்துடும். இது ஒரு சிம்பிளான ஃபில்ட்ரேஷன் மெத்தட், நானே ரெடி பண்ணது. இதை பற்றி ஏதாச்சும் குவரிஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். தேங்க்யூ.